உங்களுக்கோ உங்கள் குழந்தைகளுக்கோ ஜுரம், தலைவலி, இருமல், வாந்தி, பேதி வந்தால் நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும். மாறாக நீங்கள் இதற்கு மருத்துவம் பார்க்க சென்று விடுகிறீர்கள். மிகவும் தவறு. இவை ஏன் வருகிறது என்றால், உங்கள் உடலில் நீங்கள் ஏற்கனவே சாப்பிட்ட மாத்திரைகள், உணவில் உள்ள விஷங்கள், ஐஸ்கிரீம், இன்னும் தகாத உணவுகளை உண்பதால் அதில் உள்ள விஷங்கள் உங்கள் உடலில் தங்கிவிட்டன. இவற்றை நீக்குவதற்காகத்தான் இந்த ஜுரம், தலைவலி, உடல் வலி அனைத்தும் வருகிறது. இதற்காக நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், மருந்து மாத்திரைகளை எடுக்க வேண்டாம். பொறுமையாக இருந்தீர்கள் என்றால் 2-3 நாட்களில் உடலில் உள்ள கழிவுகள் நீங்கிவிடும். அதன் பின் உங்கள் உடல் இளைப்பதையும் உங்கள் உடல் மெலிந்து காணப்படுவதை நீங்கள் பார்க்கலாம். இதற்கு ஏன் வைத்தியம் பார்க்கிறீர்கள்? இன்னும் பாட்டி வைத்தியம், ஜுரம் வந்தவுடன் தான் காப்பியில் ரொட்டி தொட்டு பிரெட்டு சாப்பிடுவது, இது போன்ற செயல்கள் எல்லாம் செய்யக்கூடாது. உங்கள் ஜுரம் வந்தால் உங்களால் உணவை உட்கொள்ள முடியாது, உங்கள் வாய் கூட கசக்கும். 2-3 நாட்கள் 5 நாட்களுக்கு பிறகு அந்த வாய் கசப்பு நின்றபடி தான் நீங்கள் உணவை உட்கொள்ள வேண்டும். அதுக்கு பிறகு தான் பசி எடுக்கும். தண்ணீர் கூட குடிக்கக்கூடாது தாகம் எடுக்காமல். ஏனென்றால் உங்கள் உடலில் உங்கள் உடம்பு கழிவுகளை நீக்குவதற்காக மற்ற வேலைகளை பார்த்து கொண்டிருக்கு. அந்த நேரத்தில் நீங்கள் உணவு உட்கொண்டு விட்டால் உள்ளே நடக்கக்கூடிய செயல்கள் அனைத்தும் நின்றுவிடும். அதற்காக ஜுரமோ, தலைவலியோ, இருமலை வந்தால் எதுவும் நீங்கள் செய்ய தேவையில்லை. 2 நாட்கள் 3 நாட்கள் ஓய்விடுங்கள். அதிகபட்சம் 3 நாட்களுக்குள் சரியாகிவிடும். நீங்கள் மருந்து மாத்திரைகளை போட்டு உங்கள் ஜுரங்களை நிறுத்திவிட்டீர்கள் என்றால் அதன் பின் அந்த நோய் திரும்பவும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கும். அதனால் மருந்து மாத்திரைகளை போட்டு உங்கள் ஜுரங்களையோ இருமலையோ அடக்கக்கூடாது. வாந்தி, பேதி வந்தால் கூட அதுகளை உள்ளே அடக்கக்கூடாது. வாந்தி எல்லாம் வந்துவிட வேண்டும். வாந்தி என்பது உடல் கெட்டு போய்விட்டது, உடல் உள்ள உணவு கெட்டுவிட்டது, அது வாந்தியாக வருகிறது. பேதி என்பது வயிற்று நூல் கெட்டு போய்விட்டது, அந்த வயிற்றில் உள்ள கழிவுகள் எல்லாம் வெளியேறுகிறது. இதுதான். இந்த கழிவுகள் வெளியேறாமல் உள்ளே தங்கிவிட்டால் இன்னும் மற்ற நோய்கள் உருவாகிவிடும். வாழ்நாள் முழுக்க நீங்கள் வேதனைப்பட வேண்டியிருக்கும். ஆகையால் உடல் இயற்கையாக செய்யும் நல்ல விஷயங்களை ஏன் இந்த மருத்துவர்கள் நோய் என்று அதற்கு வைத்தியம் பார்க்கிறார்கள், அதுக்கு மருந்து மாத்திரை கொடுக்கிறார்கள், இன்னும் நோயை அதிகப்படுத்துகிறார்கள். இந்த மருந்து மாத்திரைகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு 2 நாட்கள் 3 நாட்கள் நன்றாக ஆகிவிட்டது போல் தோன்றும். ஆனால் அதன் பிறகு இன்னும் வியாதிகள் எல்லாம் அதிகமாகிவிடும். அதுக்கப்புறம் கேன்சர்மாங்க, அதுக்கப்புறம் என்னென்னவோ பேர்களை வைத்து இந்த நோய் வந்துவிட்டது, அந்த நோய் வந்துவிட்டது, அதுக்கு மருந்து, ட்ரீட்மெண்ட் சொல்லி வாழ்நாள் முழுக்க மாத்திரை, வாழ்நாள் முழுக்க செக்கப், இவற்றையெல்லாம் செய்ய சொல்வார்கள். இன்னும் உங்கள் உடல் உங்கள் வியாதிகளை தானாகவே சரி செய்யும். அது சரி செய்வதற்கு சிறிது நாட்கள் தேவைப்படும். 2 நாட்கள் 3 நாட்கள். உங்கள் உடலில் உள்ள கழிவுகள் ஏற்றால் போல் அது தானாகவே சரி செய்யும். இப்படித்தான் இறைவன் நம் உடலை அமைத்திருக்கிறான். இதற்கு நீங்கள் மருத்துவம் என்ற பெயரில் மருந்துகளையோ மாத்திரைகளையோ உட்கொள்ளக்கூடாது. அனைத்தும் விஷங்கள். அவை உங்கள் உடல்களில் பல்வேறு விதமான நோய்களை உருவாக்கிடும். மூட்டு வலி, இன்னும் உங்களுக்கே தெரியும் என்னென்ன நடக்கிறது என்பது. நீங்கள் இவற்றையெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். இன்னும் மருந்து மாத்திரை சாப்பிடுவர்கள் எல்லாம் எப்படி ஆரோக்கியமாக இருக்கிறார்களா, அவர் உடல்நிலை இன்னும் மோசமாகிக் கொண்டிருக்கிறதா என்பதையெல்லாம் நீங்கள் சற்று சிந்திக்க வேண்டும். யாருமே இதுவரை ஆரோக்கியமாக இருந்ததே இல்லை. மருந்து மாத்திரைகள் என்று ஆரம்பிக்கிறார்கள், வாழ்நாள் முழுக்க மாத்திரைகளை போடுகிறார்கள். அதன்பின் அவர்களுக்கு ஆரோக்கியம் என்பதே இல்லாமல் நடக்கக்கூட முடியாமல் அப்படியே வீடுகளிலே தங்கிவிடுகிறார்கள். இயற்கையான உணவை உண்ணுங்கள். விஷங்கள் இல்லாத உணவை, சுவையான உணவை உண்ணுங்கள். வைத்தியம், பாட்டி வைத்தியம், இயற்கை வைத்தியம், இன்னும் யுனானி, ஆங்கில மருத்துவம், என்னென்ன மருத்துவம், எந்த மருத்துவமும் எந்த பயனும் தராது. நாட்டு வைத்தியம், நாட்டு மருந்துகள் எதுவும் எந்த பயனையும் தராது. இறைவன் படைத்த உணவு, பழங்கள், காய்கறிகள், இன்னும் சுவையான அரிசி போன்ற உணவுகளை உட்கொள்ளுங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள். சிந்தித்து உணருங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே.